ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ சன்ஸ் ஆர்ட் அண்ட் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து சித்ரா பௌர்ணமி வழிபாட்டுக்கு முந்தின நாள் நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பவும் போல் பூஜை பாத்திரத்தெலாம் முதல் நாளே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பூஜை அலமாரிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சுவாமி படத்தெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அங்கே வந்து மாக்கோலம் இட்டேன். மாக்கோலம் வந்துட்டு சின்னதாக தான் போடுவேன். அந்த இடத்துல எனக்கு இடம் வந்து சின்னது அப்படிங்கிறதுனால அழகாக போட்டேன். இது கொஞ்சம் வளவளன்னு பெயிண்டிங் இருக்கிறதுனால அது நிற்கவே இல்லை போடுறதுக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் போட வந்தது. நான் யூஸ்வலாக வந்து இங்கே வந்து வெறும் மாவு கோலம் தான், பவுடரில் தான் போடுவேன். இன்றைக்கி வந்து இலை கோலம் போடலாம் அப்படின்ட்டு போட்டிருந்தேன். ஒரு நடுவில் ஒரு தாமரையை வரைஞ்சிட்டு 2 சைடும் கம்பி போட்டிருந்தேன். இந்த கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கும், விநாயகர், ஒரு மகாலட்சுமி, காமதேனு இவங்களை வந்து இருத்தி வைப்பேன். அந்த பலகையில் வந்து ஐஸ்வர்யம் கோலம் போட்டு எப்போவுமே அது மேலே தான் அவங்கள அமர்த்திட்டு தான் நான் வந்து விளக்கு ஏற்றுவேன். காமாட்சி அம்மன் விளக்கை எப்போவுமே வெறும் தரையில் வச்சு, இல்லை இந்த மாதிரி செல்ஃபாக இருந்தாலுமே நம்ம வெறுமனை வச்சு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மணப்பலகையிலாவது ஏற்றணும். தாம்பாளத்தில் வச்சு ஏற்றலாங்க, தப்பு எதுவும் இல்லை. தாம்பாளத்தில் கூட அரிசியை வச்சு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு ஏற்றலாம். அப்படி தான் நான் எப்போவுமே ஏற்றுவேன். அரிசி பதிலாக நான் வந்து அர்ச்சதை வச்சுப்பேன். அர்ச்சதை மேலே தான் வச்சு நான் ஏற்றுவேன். அது எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அது ரெடி பண்ணியாச்சு. முதல் நாள் ஈவினிங்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி பூஜை சாமான்லாம் துளைக்கணும் இல்லைங்களா. துளைக்கணுன்னா அதை வெறும்னா விளக்கெல்லாம் ஏற்றாமல் அப்படியே வைக்கக்கூடாது. எனக்கு சாமி அன்றைக்கி ஃபுல்லாக பட்னி போடுற மாதிரி ஆகிடும். அதனால் அன்றைக்கி ஈவினிங் வந்து நான் வந்து ஒரு 3 விளக்கு மட்டும் ஏற்றி, அன்றைக்கி தேர்ஸ்டே அப்படின்றனால பாபாவுக்கும் நம்ம பூஜை பண்ணியிருப்போம். குபேரர் பூஜையும் நான் செய்வேன். அதை மட்டும் செஞ்சுட்டு நான் வந்து விளக்கேற்றி ஒரு கற்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கு எழுந்து குளிச்சுட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வாசலில் அழகாக ஒரு கோலம் போட்டேன். படி கோலம் போட்டுட்டு காவிலாம் கொடுத்தாச்சு. எப்போவுமே நான் வந்து காவி கொடுத்து தாங்க கோலம் போடுவேங்க. விசேஷமாக இருந்தாலும் சரி, வெள்ளி செவ்வாயாக இருந்தாலும், எந்த வெள்ளி செவ்வாயாக இருந்தாலும் காவி கொடுத்து தான் நான் வந்து கோலம் போடுவேன். அது மாதிரி ஏதாவது பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா முதல் நாள் மாக்கோலம் போடுறதுனா ரெடி பண்ணி வச்சுருவேன். காலங்காத்தால் வந்து போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி காத்தால இருந்து கோலம் போட்டு நிலவாசல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு மகாலட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டா மாதிரி அவங்களோட பாதத்தை அந்த கோலத்தில் வரைஞ்சாச்சு. அவ்வளோதான். ஏற்றி இதுக்கு ஒரு தீபத்தை காட்டிட்டு தீபத்தை ஏற்றி நான் வந்து நிலவாசலுக்கு 2 சைடும் வைக்கணும். அது இடம் இருக்குது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னா வைங்க. எனக்கு வந்து கேட்டு வந்து ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்றனால அந்த ஓரமாக நான் வச்சுடுவேன். எப்போவுமே இங்கே ஒரு தாம்பரம் மாதிரி போட்டு கோலம் போட்டுட்டு அங்கே அந்த ஓரமாக நான் வச்சுடுவேன். அந்த நிலவாசல் பூஜையை முடிச்சுட்டு டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் நான் நிலவாசல் பூஜையில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். வெறும் நிலவாசலுக்கு மட்டும் பண்ணக்கூடாதுங்க. கதவையும் சுத்தமாக தொடச்சிட்டு அதில் ஒரு சஸ்திக் சிம்பிள் வரைகிறது ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க மஞ்சள் குங்குமம் மட்டுமாவது வைக்கணுங்க. இதுதான் முதல் நாள் நான் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு என்ன பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பூஜையை பற்றி நான் விளக்கமாக டீட்டெயில்டாக சொல்கிறேங்க. நான் என்ன பூஜை பண்ணினேன், என்ன மாதிரி ஸ்பெஷலான ஒரு பூஜை பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.